தமிழின் இயற்கையோடு தமிழின் இனிமையான நாடு தமிழ்நாடு. அந்த நாட்டின் எழில் பொங்கும் சோலையாக இந்த பூமியின் பச்சை பசை என்று இருக்கும் காணொளி இது. நீங்கள் பாருங்கள், அங்கே மலை, இங்கே மரம், இங்கே புல்வெளிகள் மற்றும் இங்கே வாழை மரம், அங்கே அரச மரம் என்று மலைகளும் இயற்கைகளும் எழில் பொங்கும் சோலை வனங்களாக காட்சியளிக்கின்றன. இந்த காட்சியின் இனிமையை கண்டுகளிக்க அனைவருக்கும் அற்புதமான காட்சி இது. இங்கே பாருங்கள், உயர்ந்த ஓங்கி நிற்கும் தென்னை மரம், எழில் பொங்கும் சோலைவனம், ஆடி நிற்கும் ஆந்தோப்பு, சுத்தும் வீடுகள், அதை சுற்றி புல்வெளி காடுகள். நாம் இந்த காணொளிகளில் உங்களை சுற்றியும் ஒரு காட்டு கொண்டிருக்கிறேன். பாருங்கள், இயற்கை பொங்கும் எழில் வண்ண சோலை இது. எம் இயற்கை வண்ணும் சோலை இது. பாருங்கள், அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பாலைவன காடுகள், தண்ணி இல்லாத பாலைவன காடுகள், கரடு மூடான மேடுகள், கல்லுகள், குப்பைகள், குளங்கள், தண்ணி இல்லாமல் காஞ்சி கிடக்கும் வறண்ட பூமி இது. ஒரு பக்கம் சோலைவனம், ஒரு பக்கம் வறண்ட பூமி. இதுதான் மனிதனின் நிலை. ஒருவன் உயர்ந்த நிலையில் உள்ளான், ஒருவன் காய்ந்த நிலையில் உள்ளான். இருவருக்கும் சமமானது கிடைக்க வேண்டும் என்றால் இவன் பொய்ய வேண்டும். மழையாக பொய்ந்து பூமியில் செழிப்படைய செய்தால் இருவரும் சமநிலை அடைவார்கள். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.